அமேசான்ல ஸ்லீப்புக்கும் ஸ்னோரிங்க்கும் அவங்க கொடுக்குற ட்ரீட்மெண்ட்டை பார்த்தா எனக்கு தூக்கம் வர மாட்டேங்குது. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா நீங்கள் அமேசானில் ஆன்டி ஸ்னோரிங் ஸ்டிக்கர், மவுத் ப்ரீதிங் ஸ்டிக்கர் நிறைய கிடைக்குது. அவங்க கிளைம் பண்ணுறது என்னென்னா, இந்த ஸ்டிக்கர்ஸ் எடுத்து உங்கள் லிப்ஸை க்ளோஸ் பண்ணிட்டா நீங்கள் ஸ்னோர் பண்ண மாட்டீங்க, மவுத் ப்ரீத் பண்ண மாட்டீங்கன்னு. ஆனால் அதுக்கு பின்னாடி இருக்கிற டேஞ்சர்ஸ் நமக்கு தெரிய மாட்டேங்குது. ஸ்னோரிங் வெறும் வாயை திறந்து தூங்குறதுனால மட்டும்தான் வருதானா? இல்லை. ஸோ அது நம்மளோட நிறைய ஸ்ட்ரக்சர்ஸ் சேஞ்சஸ்னால வருது தான் இந்த கொரட்டை. ஸோ மவுத் ப்ரீதிங்கும் அதே மாதிரி தான். நம்ம சரியாக மூக்கில் மூச்சு விட முடியாததுனால நம்ம வாயில் மூச்சு விடுறோம். ஸோ இந்த மாதிரி சமயங்களில் இதை க்ளோஸ் பண்ணும்போது கம்ப்ளீட்டாக ஆக்சிஜன் சப்ளை, நம்மளோட ஆர்கன்ஸ்க்கு போகிற ஆக்சிஜன் சப்ளையே கம்மியாகி அதனால் வர்ற பின்விளைவுகள் தான் பெருசு. ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்னோரிங்கோ இல்லை மவுத் ப்ரீதிங்கோ இருந்துச்சுன்னா அமேசானில் கண்டதை வாங்கி ட்ரை பண்ணாமல் ஒரு ஸ்லீப் ஸ்பெஷலிஸ்ட்டையும் ஒரு ஆர்த்தடான்டிஸ்ட்டையும் பார்க்குறது நல்லது.